ஹாய் ஹலோ நமஸ்தே அண்ட் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் நான் ஹிந்தி வே சுனிதா. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டரில் போய் நம்ம பண்ண போகிற ஒரு கான்வர்சேஷன் தான். இப்போ நம்மளுக்கு எங்கேயா ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ நம்மளுக்கு ட்ரெயின் அவைலபிலிட்டி இருக்கா, டிக்கெட்ஸ் அவைலபிலிட்டி இருக்கா, சீட் இருக்கா, நம்ம கேட்குறத வந்து எப்படி நம்ம கவுண்டரில் போய் அதை கேட்க போகிறோம் தான் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ரெயின் அவைலபிளாக இருக்கான்னு நம்ம கேட்போம். இப்போ நான் சென்னை டு ட்ரிச்சி வரேன் அப்படின்னா நான் கவுண்டரில் போய் கேட்பேன், मुझे चेन्नई से ट्रिची जाना है, कोई गाड़ी उपलब्ध है क्या. उपलब्ध ना अवेलेबल இருக்கான்னு கேட்குறது. उपलब्धना अवेलेबिलिटी. ஸோ मुझे चेन्नई से ट्रिची जाना है, कोई गाड़ी उपलब्ध है क्या அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏதாவது ஒரு காடின்னா ட்ரெயின், இந்த இடத்துல வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றி பேசுகிறனால காடின்னா இட் இண்டிகேட்ஸ் ஆஸ் வி ஆர் டாக்கிங் இந்த ரயில்வே ஸ்டேஷன். காடின்னா இங்கே ட்ரெயின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேட்போம் சீட்ஸ் இருக்கான்னு. ஸோ அதை எப்படி கவுண்டரில் கேட்போம், நம்ம வந்துட்டு இஸ் காடியுமே இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வைகை அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க ட்ரெயின்னா, क्या வைகை காடியுமே சீட் உபலப்த் ஹே, ஜகா ஹே அப்படின்னு கூட கேட்பாங்க. ஜகானா இடம் இருக்கான்னு கூட கேட்கலாம். ஏன் சீட் உபலப்த் ஹே அப்படின்னு சீட் இருக்கான்னு நம்ம கேட்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காடி கப் ஆயேகி, நம்ம ட்ரெயின் எப்போ வரும் அப்படின்னு தான் நம்ம மெயினாக கேட்பணும். ஸோ காடி கப் ஆயேகி. நெக்ஸ்ட் வந்து கேட்குறது எந்த பிளாட்ஃபார்மில் வரும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கேட்போம் காடி कौन से प्लेटफॉर्म पर आएगी, गाड़ी कौन से ना எந்த பிளாட்ஃபார்மில் ஆயேகின்னு வருவோம். ஸோ hope you liked my video. That's it for the day. Stay connected with me. We'll meet in the next video. Till then, take care and keep supporting me. Thank you.